Hello, Makkale. This is Kaarthik Pillai. You're watching me at Kaarthik Pillai's Funtastic time. So, Amazon package வந்திருக்கு மக்களே. ஸோ இதான் அந்த 3 பேக்கேஜ் வந்திருக்கு. இந்த 3 அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ என்ன வந்திருக்குன்றதை பார்க்கலாம். நாம செம்மையா வாழ்ந்து காட்டுறது தான் நம்ம வாழவே கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நாம கொடுக்குற பெரிய தண்டனை. என்ன வந்திருக்க போகுது, புக்கு தான் வந்திருக்க போகுது, வேறு எதுவும் நம்ம ஆர்டர் பண்ணுறது கிடையாது ஜென்ரலாக. பட் இது இந்த புக்ஸோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அன்பாக்ஸ் பண்ணி ஓகே, இந்த புக் பாருங்கள். India's legal system. Can it be saved? ஃபாலியஸ் நாரிமன். ஸோ ஆக்சுவலாக எனக்கு பிடிச்ச ஒரு அட்வொகேட்டில் இவர் ஒன் ஆஃப் த பிடிச்ச அட்வொகேட்னு சொல்லலாம் மக்கள். ஸோ வெரி வெரி நைஸ் ஜென்டில்மேன், செம்ம அட்வொகேட்டு, சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கார். ஸோ இவர் எழுதின புத்தகம்லாம் நீங்கள் படித்தா தெரியும் அவருடைய அதாவது உங்களுக்கு லீகல் சிஸ்டமை எங்கே திட்டினமோ அங்கே திட்டியும் இருப்பார், எங்கே வந்து அப்ரிஷியேட் பண்ணியும் இருப்பார். ஸோ இவருடைய புக்ஸ் நம்ம படிக்கிறப்போ நம்ம லீகல் சிஸ்டம் பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கிடைக்கும். ஆக்சுவலாக இந்த புக்கை பற்றி நான் வந்து கமெண்ட்ஸ் பார்த்துருந்தேன். அதாவது எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய லீகல் சிஸ்டத்தில் இருக்கிற ஒரு சில நெகட்டிவ்ஸ்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ என்ன நெகட்டிவ்ஸ் இருக்குது நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த புக் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த புக்கை நான் படிச்சுட்டு நான் உங்களுக்கு ரீடல் ரிவ்யூ நான் தனியாக போடுறேன் மக்களே. இது ஒரு புக் ஆக்சுவலாக. நிறைய பேர் இவரோட இதையை வந்து கோட் பண்ணி வேற சொல்லுவாங்கள்ல கோர்ட்டில். ஆமாம், நிறைய சைட்டேஷன்ஸ் இருக்கும். அவரோட வாதாடின கேசஸாக இருக்கட்டும், சைட்டேஷன்ஸ் நிறைய பண்ணுவாங்க. இவர் பேரை நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ஃபாலியஸ் நாரிமன் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு பர்சன் இந்தியாவுடைய. ஆக்சுவலாக இங்கே தமிழ்நாட்டில் எந்த மீடியாலையும் அவர் வந்ததாக எதுக்கும் கிடையாது. ஆனால் நேஷ்னல் மீடியாஸில் பார்த்தீங்கன்னா அவரோட இன்டர்வியூஸும் ஏதாவது ஒரு ஆர்டர் வரப்போ அவருடைய கமெண்ட் என்னவா இருக்குது, என்ன அதை பற்றி ஆர்டரை பற்றி சொல்கிறாரு அப்படிங்கிறத பற்றி நிறைய அவர் வந்து பேட்டி எடுப்பாங்க. வெரி டேலண்டட் பர்சன் ஆக்சுவலாக, வெரி நாலேஜபிள் பர்சன் ஆக்சுவலாக. He is not biased to any political party. No, he is not biased. So, unbiased person actually. லீகலில் என்ன பிரச்சனை, இப்போ ஒரு ஆர்டர் கொடுத்தா இந்த ஆர்டர்லேருந்து என்னென்ன மாதிரி மக்கள் பிரச்சனை ஃபேஸ் பண்ணுவாங்க அதை வந்து ப்ராக்டிக்கலாக சொல்லக்கூடிய ஒரு மனுஷன் இந்த ஃபாலியஸ் நாரிமன் அப்படிங்கிறவர். இப்படி இன்னொரு புக்கு ஒன்று இருக்குது, பிஃபோர் மை மெமரி ஃபேட்ஸ் அப்படிங்கிற புக்கு. அந்த புக்கு அவருடைய ஆட்டோபயோகிராஃபி. ஸோ என்னுடைய ஞாபகம் வந்து கரைஞ்சி போகிறதுக்கு முன்னாடி நான் அதை எழுதிடுறேன் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருப்பார். சூப்பர்பான புக்கு நான் ஃபுல்லாக படிக்கலை, பட் படிச்சுட்டு தான் இருக்க மக்களே. அதை படிச்சுட்டு கண்டிப்பாக தனியாக ரிவ்யூ நான் போடுறேன். ஸோ நம்மளுடைய சேனலில் வந்து அடுத்தடுத்து புக் ரிவ்யூஸ் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நான் படித்த நிறைய புக்ஸு, ஒரு சில விஷயம் மறந்து போச்சு. ஸோ அந்த புக்கை தேடி எடுத்து ரெஃப்ரெஷ் பண்ணி அந்த புக்கை பற்றின ரிவ்யூஸு, அது நிறைய நான் ஃபிக்ஷன்ஸ் அண்ட் ஃபிக்ஷனல் புக்ஸ் நிறையா இருக்கும். அதை பற்றின ரிவ்யூஸ்லாம் போகலான்ட்டு இருக்கும். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் வரப்போகுது உங்களுக்கு ஸ்பெஷலாக. ஸோ இது ஒரு புக்கு. அடுத்த புக் என்னென்னு பார்க்கலாம். இப்போ ப்ரெசென்ட்டாக என்ன புக் படிச்சுட்ருக்க? ப்ரெசென்ட்டாவா? சிட்னி ஷெல்டனோட ஒரு நாவல் படிச்சுட்ருக்கேன். ஸோ அந்த நாவல் அது படிச்சுட்டு இருந்தப்போ தான் எனக்கு இன்னொரு விஷயமும் அவரை பற்றி அவர் எழுதின ஒரு பயோகிராஃபியும் வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதுவும் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். செக் பண்ணி பார்த்துடலாம். திஸ் தி அதர் புக். பா, 100 வயசு கிடையாது, இறந்துட்டார் ஆக்சுவலாக அவர். ஸோ சிட்னி தி அதர் சைட் ஆஃப் மீ அப்படிங்கிற இப்போ தான் இவரை பற்றி பேசணும். இப்போ தான் பேசிகிட்டு இருந்தால் அந்த புக் வந்திருக்கு. ஆக்சுவலி இவரை பற்றி நான் சொல்லியே ஆகணும். எனக்கு பிடித்த ஒரு நாவல் ஆசிரியரில் ஒன் ஆஃப் தி நாவல் ஆசிரியர் அப்படின்னு கேட்டால் சிட்னி ஷெல்டன் சொல்லலாம். நான் வந்து லைஃப்பில் ஃபர்ஸ்ட்டு நான் படிக்க ஆரம்பித்தது 8th கிளாஸ் படிக்கிறப்ப தான் நான் ஃபர்ஸ்ட் நாவல் படிக்க ஆரம்பிக்கிறேன். ஸோ எங்கள் சைனிக் ஸ்கூலில் வந்து அது ஒரு பழக்கமாக ஆரம்பித்தார் எங்கள் பிரின்சிபல். ஸோ நாவல் வந்து எல்லோரும் ஒன்று வாங்கிட்டு வந்துடணும், அந்த நாவலை படித்து அதை பற்றின ரிவ்யூ, அதாவது ரேண்டமாக அசம்பிளியில் கூப்பிட்டு அவங்க நேரில் மேலே மேடைக்கு வந்து அதை பற்றின ரிவ்யூ தரணும். ஸோ இப்படி ஆரம்பித்தப்போ அப்போது எங்கள் சீனியர்ஸ், நான் 8th படிச்சுட்டு இருந்தேன், அப்போ எங்கள் சீனியர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இவருடைய பேரை உச்சரிச்சுட்டே இருந்தாங்க. ஸோ யாருப்பா சிட்னி ஷெல்டன், அவர் புக்கை வாங்கி தான் படித்து பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு தான் நான் ஃபர்ஸ்ட்டு நான் வாங்கி படித்த நாவல் இவர் நாவல் தான். ஸோ பிளட் லைன் அப்படிங்கிற ஒரு கதை. இவர் வந்து த மோஸ்ட் வாண்டடான ரைட்டர் இன் தி ஹாலிவுட். தமிழில் ஒரு படங்களை வந்து இவருடைய நாவலை காப்பி அடித்து படங்கள்லாம் வந்திருக்கு. படத்தோட பேசலாம் நீங்கள் பயந்து அரண்டு போயிடுவீங்க. அன்னியன் படம் இவர் எழுதின ஒன் ஆஃப் த நாவல் தான். அதில்
அவர் வந்து ஃபீமேல் கேரக்டர்ஸாக போட்டிருப்பாரு. இங்கே வந்து சங்கர் அவர் வந்து மேல் கேரக்டர்ஸாக மாற்றி அந்த படத்தை எடுத்திருப்பாங்க. பட் டிப்பிக்கலாக அதே கதையை எடுத்திருப்பாங்க. இங்கே தமிழில் சுஜாதா அவர்கள் தான் டயலாக்ஸ் போட்டாங்க. ஆமாம், டைலாக்ஸ் அவர் தான் போட்டார். அவர் தான் சொல்லியிருப்பார், அந்த புக்கை சொல்லியிருப்பாரு. ஏன்னா அவருக்குமே ஒன் ஆஃப் தி பிடிச்ச ஆத்தர் வந்து ஷெல்டன் தான். ஸோ ஹீ இஸ் பார்ன் இன் சிட்னி, யூஎஸ்காரரு. இந்த புக்கு நான் ஏன் வாங்கினேன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா த அதர் சைட் ஆஃப் மீ அப்படிங்கிறது அவருடைய நாவல் பேர் கிடையாதுங்க, இது அவருடைய ஆட்டோபயோகிராஃபி. இவ்வளவு நாவல்ஸ் கிட்டத்தட்ட வந்து 360க்கும் மேற்பட்ட நாவல்ஸ் எழுதியிருக்காரு. அந்த 15 கண்ட்ரிகளுக்கு 45 லாங்குவேஜஸ்க்கு மேலே அவருடைய நாவல்லாம் வந்து மொழிபெயர்க்கப்பட்டு போயிருக்கு. த மோஸ்ட் பாப்புலர் செல்லிங் அவரு. அப்படிப்பட்ட சிட்னி ஷெல்டன் அவர்கள் 2007 இறந்து போகிறாரு. 2005 இந்த புக்கை எழுதுறாரு. அவர் ஏன் இறந்து போனதுக்கான காரணம் அப்படிங்கிறத தாண்டி அவர் 17 வயசுல இருந்து ஹி வாஸ் சஃபரிங் ஃப்ரம் பைபோலார் டிஸார்டர், பிரெயின் டிஸார்டர். அதுதான் இங்கே மிகப்பெரிய விஷயம். அது வந்து வெளியானப்போ எல்லாமே செம்ம ஷாக்கு. இவ்வளோ பெரிய ரைட்டருக்கு வந்து அந்த பிரெயின் டிஸார்டர் இருக்குதா அப்படின்னு ஷாக் ஆனாங்க. ஸோ மேபி அதனால கூட அவர் ரைட்டராக இருந்துக்காரன்னு சந்தேகப்பட்டாங்க. ஸோ இன்னும் ரிசர்ச் பற்றி அதை பற்றி போயிட்டுருக்கு. அவருடைய ரைட்டிங்ஸையும் அவருடைய லைஃப்பையும் வந்து ரிசர்ச் பண்ணுறாங்க நிறைய பேர் கலிஃபோர்னியா இண்டஸ்ட்ரியில் அப்படின்னு நான் படிச்சிருக்கேன், யூனிவர்சிட்டியில். ஸோ இந்த புக்கு நான் படித்து நான் கண்டிப்பாக தனி ரிவ்யூ நான் போடுறேன் மக்களே. இப்போ அடுத்த புக் பார்க்கலாம். நம்ம புக்கு வந்திருக்கு. ஆக்சுவலாக என்ன புக்குன்னு பார்க்கலாமா? பார்க்கலாம். குஜராத்தா? குஜராத் ராயட். செம்ம புக்கு. இந்த புக்கு நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு புக்கு, கிடைக்காமலே இருந்துச்சு மக்களே. அமேசானில் கிடைக்கல, நாட் இன் ஸ்டாக்ல வந்துட்டே இருந்துச்சு. இட் வாஸ் ஷோயிங் அஸ் அவுட் ஆஃப் ஸ்டாக். ஸோ ரொம்ப தேடி கண்டுபிடிச்சி தேடிட்டே இருந்து எடுத்த புக்கு. ஏன்னா 2002 நடந்த குஜராத் ரைட், முக்கியமாக இந்த ட்ரெயின் எரிப்பு, இந்த எரிப்பில் இருந்து தான் உங்களுக்கு எல்லாமே ஸ்டார்ட் ஆச்சு. அங்கேருந்து தான் ரைட் ஆரம்பிச்சது, இந்து முஸ்லீம் ஃபைட் ஆரம்பிச்சது, பில்கிஸ் பானோ கேஸே அங்கேருந்து தான் உருவாச்சு. ஸோ இந்த கதை நிறைய உண்மை கதை. ஆக்சுவலாக வந்து எரிச்சது உண்மை கதை, ஆனால் இது வந்து புனையப்பட்ட நிறைய கதைகள் வந்துச்சு. பட் இதோட ட்ரூ ஃபேக்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத 2-3 பேர் வந்து அதை டீட்டெயிலாக பார்த்தாங்க. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா, ஒரு ஜேர்னலிஸ்ட்டு உள்ள வரைக்கும் போய் இதை அனலைஸ் பண்ணி இதோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக விசாரித்து எழுதப்பட்ட புக்கு இந்த புக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த புக்கும் வாங்கியிருக்கேன். இது கண்டிப்பாக நான் படித்த வீடியோ போடுறேன் மக்களே. ஸோ இதான் இன்றைக்கி அமேசான் பேக்கேஜை வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணப்போ கிடைச்ச ஒரு 3 புக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த 3 புக்ஸையும் கண்டிப்பாக நான் படித்து தனது ரிவ்யூஸாகவும் போடுறேன். ஸோ இந்த நெக்ஸ்ட் வீடியோ மக்களே. அது கார்த்திக் பிள்ளை சைனிங் ஆஃப். சியர்ஸ்.